சிஎஸ்கே ஃபேன்ஸ் யாராவது இருக்கீங்களா? நம்ம ஒரு பாக்ஸ் கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடத்தலாம் அப்படின்னு ஒரு சின்ன பிளான் இருந்துச்சு. கிரிக்கெட் மேட்சோட லோகோவை இங்க இன்ட்ரடியூஸ் பண்றதுக்காக, லான்ச் பண்றதுக்காக a big hi to me, ladies and gentlemen. All right, thank you very much. My name is Brito. I'm going to be the host for the rest of the evening. I'm really happy to welcome you all to 24 The Spirit. Thank you very much for being here with us this evening. And this is going to be a special evening for us and also to all the big fans of CSK. CSK fans, are you there? Yes or no? All right. இங்க இருக்க மூணு பேர் மட்டும் தான் ஃபேன்ஸ் இருக்காங்க. அங்க இருக்கவங்க மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸா இல்லையா என்னன்னு தெரியல. திருப்பி திருந்து வந்து கிள்ளி விட்டுரும் வந்து. ஓகேவா? And today, what's special about today is CSK match. And to start off with, அதுவும் கிளப்ல வந்து நம்மளாம் ப்ரேயர் பண்ணலாம் ஆரம்பித்தா நம்ம சிஎஸ்கே மேட்ச் நல்லா போகிறது. ஸோ ஐம் கன் கிவ் யூ ஆல் ஷூட்டர்ஸ். ஆல் ரைட், ஸோ உங்களுக்காக வித் லவ் ஃப்ரம் 24 தி ஸ்பிரிட் வுட் லைக் டு கிவ் யூ ஆல் ஷூட்டர்ஸ். ஸோ மேட்ச் இன்னைக்கு எப்படி ஸ்டைலாக ஆரம்பிக்க போகிறோம்னா சியர்ஸ்ன்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஆரம்பிக்க போகிறோம். ஆல் ரைட், ஓகேவா எல்லாருக்கும்? ஓகேவா? ஓகே, என்ன இவ்வளோ பேசி? ஓகே, ஓகேவா? ஆல் ரைட், லெட்ஸ் டு இட். 3 2 1 go CSK! Thank you so much, thank you so much, thank you very much. So all you have to do is you just got to write how many boundaries, 2 or 3 or 4 or 6 or 7. You just have to write your name, one of your team members' name, உங்க பேரு, and the number of boundaries you are expecting is over. And after you write it, I will just come and collect it and let me see which table gets to. Thank you very much. Well, if you want shady, this is what I'll give you. A little bit of weed mixed with some hard liquor. Some vodka that'll jumpstart my heart quicker than a shock when I get shocked at the hospital by the doctor when I'm not cooperating, when I'm rocking the table while he's operating. Hey! You waited for... Happy to announce that two tables get to get... shooters, because they were saying no boundaries. So which team is this? Neenga sonningala brother, what team is this? Unga peru unga team ke irukadha leader yada irukanga la, gang leader. You gonna be the gang leader. What's your name, buddy? What's your name? Naveen. Team Naveen. And to my right next team and the table irukanga no boundaries sonanga. Sittu brother, neenga vandu jeichiringa brother, first round la jeichiringa. All right, Sidhu and ma'am, a lovely lady, I think. Sorry? Nisha and Naveen, right? So, when the table comes, I'm going to give you three shooters because you guessed it right. So, this is how the game is. It's very, very simple. Every over, you just have to write how many boundaries, either 4 or 6 or no boundaries. You just have to write it. I'm going to collect it every over. And whichever table gets to guess it right, we'll get three shooters and three rings from us and also free merchandise. That's how we roll. And can you make some noise for 24 The Spirit? Make some noise! Before the spirit likes to welcome you all, hopefully na brother kandipa or special welcome karo. Okay, na or game idu gen solli announce pandrenga ellarukku purinjda, but okay, so romba simple ana game brother. Every over inga pathina over table ku na indha mari sticky notes kondirken. So what you going to do is in the over ku munadi, okay, over start of the break time la na ungalukku announce pandrenga, avanga paakala time la ninga adutha over la ethana free hit, adha ethana boundaries poga podu, 2 a 3 a 1 a illa oru boundary poga appdi boys can come and have a lot of fun here. And yeah, along with them even girls can come. So perfect hangout for a nice boys night out. And we'll open this t-shirt. Happy dude la ungalukaga oru specialana merchandise t-shirt idu. Size pathra maradha eduthu kuduthirukom. Idhu idhu padinga pogom. Main galat to priya sahi
இந்தியா. இதுக்கு என்ன மீனிங் நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா டீ ஷர்ட் எடுத்துட்டு போலாம், இல்லைன்னா அப்படியே கொடுத்துடலாம். நீங்க ஹிந்தியில அது தெரியலன்னா நான் உங்களை கேட்குறேன். ஸோ வி டிட் இம்பார்ட்டன்ட் செக்மெண்ட் ஆஃப் த ஈவினிங். இது இந்த கிளப்லையும் இந்த இந்த சாதத்தையும் செலிபிரிட்டி கிரிக்கெட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி சின்ன திரை செலிபிரிட்டிஸ் அண்ட் யூடியூபர்ஸ் அண்ட் நம்மளுடைய நீங்கள் பார்த்த ரசித்த பிடித்த நிறைய நண்பர்கள்லாம் சேர்ந்து கிரிக்கெட் மேட்ச் ஒன்று வந்து நடத்த போகிறோம். ஸோ கேன் ஐ ரிக்வெஸ்ட் ஆல் கிரிக்கெட் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் ஃப்ரம் மை மேன் ஹியர் மிஸ்டர் டாம் ஃபிராங்க். டாம் ஃபிராங்குக்கு ஒரு கைத்தட்டலை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தேங்க்யூ. குட் ஈவினிங் எவ்ரிவான், தேங்க்யூ இங்கே வந்த எல்லாருக்குமே. அண்ட் நம்ம ஒரு பாக்ஸ் கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடத்தலாம் அப்படின்னு ஒரு சின்ன பிளான் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து இப்போ ஒரு நாலு டீம் கேப்டனை இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அசார் ப்ரோ, இர்ஃபான் ப்ரோ, சித்து ப்ரோ. ஸோ இவங்களாம் எங்களோட டீம் கேப்டன்ஸ். இது போக நிறைய கேப்டன்ஸ் வரல. அண்ட் இன்னும் வந்து ஆக்டர் இர்ஃபான், அப்புறம் ஆக்டர் புவி, இவங்களாம் ஒரு டீமோட கேப்டன். அண்ட் மகேந்திரன் ப்ரோ, ஆக்டர் மகேந்திரன் ப்ரோ, அவரும் ஒரு டீம் கேப்டன். இவங்க ஷூட்ல இருந்தனால இன்றைக்கி அவங்களால வர முடியல. கிரிக்கெட் டோர்னமெண்ட்டை பொறுத்தளவு 6 செலிபிரிட்டிஸ் வில் பி பிளேயிங், ஒரு சப்ஸ்டியூட் இருப்பாங்க. அண்ட் ஃபார் அ சேஞ்ச் இதில் வந்து ஒரே ஒரு பிளேயர் மட்டும் கேர்ளாக இருப்பாங்க. ஸோ வந்து 5 பிளேயர்ஸ் பிளஸ் ஒரு ஃபீமேல் இஸ் ஆல்சோ கோயிங் டு பார்ட்டிசிபேட் இன் திஸ் டோர்னமெண்ட். இன்னைக்கு இங்க வந்து இந்த இதோட லோகோ, இந்த கிரிக்கெட் மேட்சோட லோகோ இங்க இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்காக, லான்ச் பண்றதுக்காக பிரேம்ஜி ப்ரோ வந்திருக்காங்க. சோ ப்ளீஸ் வெல்கம். சோ வித் ஆல் आवर பிளேயர்ஸ், பிரேம்ஜி ப்ரோ ப்ளீஸ் இந்த லோகோ லான்ச் பண்ணீங்கன்னா வில் பி வெரி ஹாப்பி. இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் வந்து 24ல தான் இருக்கும். எல்லாரும் நல்லா சூப்பராக ஆடி ஜெயிங்க. உங்களுக்கு ஏதாவது கேட்ச் பிடிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் வேணும்னா செயின் 28 தரம் பார்த்து என்னோட கேட்ச் பிடிக்கிற இதெல்லாம் பார்த்து நல்லா கேட்ச் பிடிங்க. நல்லா எல்லாரும் சந்தோஷமாக ஜாலியாக இருங்க. ப்ராக்டிஸ் போது குடிக்க ஜில்லா பீர் வேணும்னா நம்ம ஷாம கேளுங்க, வந்து ஃபுல்லாக ஜில்லா பீர் கொடுத்துருவார். எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் ஹேவ் ஃபன், என்ஜாய், சியர்ஸ். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு ப்ரோ, ஜாலியாக இருந்துச்சு. மேட்ச்சு கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக இருந்தாலும் போவோம், செம்ம ஜாலியாக போச்சு. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணேன். நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தது ரொம்ப ஹாப்பி. ஸோ தேங்க்ஸ் ஃபார் இன்வைட்டிங் அஸ். செம்மையாக இருந்தது. இந்த மாதிரி நான் மேட்ச் நான் பார்த்ததே இல்லை. தோனி அவுட் ஆன கடுப்பு தான் வீட்டை விட்டு கிளம்புனேன். ஆனால் இப்போ ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். பிராவோ எல்லாம் வர கலக்கிட்டாப்புல. ஆனால் நம்ம சித்து ப்ரோ தான் வந்த இடத்துல ஆக்ஷனுக்கு வந்து எடுக்கிறாரு ஆளுங்க. எனக்கு ஏதாச்சும் ரெண்டு தள்ளி விட்டீங்கன்னா நிறைய ஸ்டாக் நிறையா இருக்குது. நம்மள அப்புறமா பர்சனலாக காண்டாக்ட் பண்ணுவோம். என்னையோட எம்சி பிரிட்டோ ப்ரோ வந்து ஒரு பிளேயராகவும் இருக்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். ஹாப்பி, தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் ஏ ப்ரோ. ரொம்ப வெக்கம் விட்டு சொல்லணும்னா டாம் வந்து கூப்பிட்டான். ஓசியில் சரக்குடிக்க தான் நான் வந்தேன். இங்கே பிளேயர்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி டீமில் போடுவாங்க, பார்த்தா கட்சியில் கேப்டனே ஆக்கிட்டாங்க. இப்போ டீமை தேடணும், அது ஒரு பெரிய வேலையாக போயிடுச்சு. அதில் ஒரு ஃபீமேல் பிளேயர் கட்சிட்டாங்க நம்மளுக்கு. இப்போ மேல் பிளேயர்ஸ் தான் தேடணும். ஆக்சுவலாக கடைசியாக தான் ஃபீமேல் பிளேயர் எல்லாம் தேடுவாங்க ஒரு டீமுக்கு. எங்கள் டீமில் ஃபஸ்ட்டு ஃபீமேல் பிளேயர் தான் செட் ஆயிருக்காங்க. கிரிக்கெட் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் எதாக இருந்தாலுமே ஆடிடலாம்டா. இன்னும் டீம் கூட செலக்ட் பண்ணல. ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக பெருசாக சக்ஸஸ் வரும். அண்டு வந்து செம்ம ஃபன், அதுக்கும் நல்லா இருக்குது பார்க்க, ஒரு நல்ல வைப்பு. ஸோ பீப்புள், யூ ஆர் கோன் சி அஸ் வித் ஆர் டீம்ஸ் அண்ட் யூ கோன் பி ஹியர் டு என்டர்டெயின் யூ கைஸ் வெரி சூன். ஆக்சுவலாக வந்து எங்கள் அண்ணன் தான் வந்து இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியது. அவன் வந்து எஸ்கேப் ஹைதராபாத் போயிட்டான், அதனால நான் மாட்டிக்கிட்டேன். சண்டே ஆக்சுவலாக எந்த வேலையும் வச்சுக்க மாட்டேன். நம்ம சண்டே வந்து ஹேங் ஓவர் டே. சண்டே நீட்டாலே நம்ம எப்படி இருப்போம் நம்மளுக்கே தெரியும். அதனால சண்டே ரெஸ்ட் ஆக்சுவலாக அது கிஃப்ட் தராங்க எனக்கு. தேங்க்யூ எனக்கா. ஸோ இது வந்து நம்மளே கிரியேட் பண்ண யூனிக் கார்டு. ஒரு யூனிக்கான ஒரு கார்டு இது. இது அண்ணன் வந்து இந்த ரெண்டு மூணு கார்டை மட்டும் படிக்க மாதிரி அன்புடன் கேட்டு கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு ரெண்டுல ஒன்று நடந்தாலும் இந்த உலகம் அழிஞ்சிடும் அப்படின்னு ஒன்று இருக்கு. யார் யார அவன் உள்ள கை யாரும் அவன் உள்ள கை துபாய் ரோடு எப்படி இருக்கும் தெரியுமா?